ஹாய் ஆல், திஸ் இஸ் ஒரு டாக்டர் நவசங்கரி. ஸோ ஆஸ் அ டென்டிஸ்ட்டாக வந்து எங்கிட்ட ஒரு காமனான கொஸ்டின் வந்து கேட்பாங்க. ஸோ குழந்தைங்களுக்கு எந்த டைப் ஆஃப் ஃபுட் வந்து கொடுக்கலாம்? கிரன்ச்சி ஃபுட் கொடுக்கலாமா, இல்லை வந்து மஷி ஃபுட் வந்து கொடுக்கலாமா? ஆனால் குழந்தைங்க மோஸ்ட்லி வந்து மஷி ஃபுட் தான் வந்து விரும்புவாங்க. சாகி மாதிரி ரொம்ப சாஃப்ட் டயட்டாக தான் விரும்புவாங்க. பட் குழந்தைங்களுக்கு காமனாக வந்து பல் சுத்தை வந்து வரும். ஸோ ஏன் அப்படின்னா அவங்களோட பல்லில் மினரல் கண்டென்ட் கம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்க விரும்புகிறது சுகர்டு ஃபுட் ஐட்டம்ஸ் விரும்புவாங்க. சாக்கீஸ் ஈஸியாக பல்ல போய் ஒட்டக்கூடியது. ஸோ இதனால தான் வந்து அவங்களுக்கு பல் சொத்தை வந்து காமனாக வருது. ஸோ எப்படி வந்து நம்ம ப்ரிவென்ட் பண்ணலாம்? எப்படி என்ன சாப்பிட்டா வந்து நம்மளுக்கு பல் சொத்தை, குழந்தைங்களுக்கு பல் சொத்தை வர்றது கம்மியாகும் அப்படின்னா, கிரன்ச்சி ஃபுட். கிரன்ச்சி ஃபுட்னா எடுத்தோடனே ஜங்க் ஃபுட்டுக்கு வந்து நீங்கள் போயிடக்கூடாது. நான் ஜங்க் ஃபுட் பற்றி சொல்லலை. கிரன்ச்சி ஃபுட்னா ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ். அதாவது என்னென்னா கடித்து மென்று சாப்பிட்றது. ஸோ எதுக்கு கடித்து மென்று சாப்பிட்ற மாதிரி ஃபுட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ தேர்பை அவங்களுக்கு வந்து எச்சில் வந்து அதிகமாக சுரக்கும். ஒரு 2 to 3 மினிட்ஸ் ஒரு கேரட்டையே கடித்து சாப்பிட்றாங்கன்னா, ஸோ உங்களுக்கு எச்சில் வந்து அதிகமாக சுரக்கும். எச்சில் அதிகமாக எதுக்கு சுரக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு திங் வந்து அதில் ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு சொத்தை வர்றது கம்மியாகும். செகண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் என்னென்னா ஃப்ளஷிங் ஆக்ஷன். முக்கியமாக பல்லோட மேற்பகுதி இடுக்கில் இருக்கக்கூடிய அந்த உணவு துகள்கள் தான் பல் சொத்தைக்கு காரணம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா மென்று சாப்பிடக்குள்ள எச்சில்னால அப்படி ஃப்ளஷ் ஆகிட்டு நம்ம ஓரல் கேவிட்டியில் எந்த ஒரு உணவு துகள்களுமே இல்லாமல் ஆக்கிடும். ஸோ வந்து நம்மளோட குழந்தைங்களோட ஸ்மைலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஈஸியாக வந்து சேவ் பண்ணிடலாம். ஸோ டேக் கேர் ஆஃப் யுவர் ஹெல்த், டேக் கேர் ஆஃப் யுவர் டென்டல் ஹெல்த். தேங்க்யூ.